இதை நான் சொல்லியே ஆகணும். அஃபிஷியலி வெல்கம் டு வின்டர் லடாக் மக்களே. இதை பாருங்க, இதை பார்க்க தான் நம்ம இவ்வளோ தூரம் கிளம்பி வந்தோம். ஆர்மியில் இதெல்லாம் நம்ம பார்க்குறாங்க. த எக்ஸைட்மெண்ட் இஸ் ரியல். இப்போ என் முன்னாடி இருக்க வியூவை பார்க்கறதுக்கு 2 கண்ணு பத்தாதுன்னு சொன்னால் என்னடா ஓவராக பில்டப் பண்ணுற அப்படி என்னடா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோணுங்க. நான் மிகைப்படுத்தி பேசுகிற மாதிரி தான் இருக்கும். பட் நான் பேசுகிறதுக்கு பதிலாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே வந்து யோசிப்பீங்க. ஹெச்டி கேள்விப்பட்டிருக்கோம், யூஹெச்டி கேள்விப்பட்டிருக்கோங்க. இது என்ன கிளாரிட்டினே தெரில, எப்படி இருக்கும் பாருங்க. இந்த ஈவினிங் அந்த கோல்டன் ஹவர் சன்செட் டயத்துக்கும் இந்த அழகான மவுண்டன்ஸ்க்கும் மேலே இருக்க அந்த மொனாஸ்ட்ரிக்கும் திஸ் இஸ் த பியூட்டி ஆஃப் லே சிட்டி மக்களே. நம்ம எங்கெங்கேயோ வந்து கிராமம் தேடி போகிறோம், சிட்டிக்குள்ளேயே இங்கே பாருங்கள், இந்த பில்டிங்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பழமையாக எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லடாக்குன்றது உங்களுக்கு வந்து வெறும் ஒரு பைக்கிங் ட்ரிப்புக்கோ இல்லைனா ஒரு அட்வென்ச்சருக்கோ மட்டும் கிடையாதுங்க. இங்கே மக்கள் அவ்வளோ ட்ரெடிஷன்ஸோட பலாயிரம் வருஷங்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க இன்றைக்கி நம்ம இந்த லடாக் மக்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். இங்கே லோக்கல் மார்க்கெட்ஸில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். காலையில் தான் வந்து இறங்கணும். ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் டே இம்ப்ரெஷன் இந்த லொக்கேஷனில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வெல்கம் டு வின்டர் லடாக் மக்களே. நம்ம இப்போது இன்க்ரெடிபிளான இந்தியாவோட வின்டர் சீரீஸில் இருக்கோம். இந்தியாவில் பியூட்டிஃபுல்லான வின்டர் ஸ்பாட்ஸ்லாம் உங்களுக்கு காட்டுறது தான் என்னோட ஏம் இந்த ட்ரிப்பில். ஏன் கூட டிஜிட்டலாக பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க இந்த பியூட்டிஃபுல் ஜேர்னியில். ஆரம்பிக்கலாம். ஈவினிங் கரெக்டாக மணி 5 ஆகுதுங்க. இப்போ நம்ம வந்து லே மெயின் மார்க்கெட் போயிட்டு நாளைக்கு நம்ம சில வில்லேஜுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றோம். அதுக்கான பஸ் வசதியில் எப்படி அப்படின்னு கேட்டு வருவாங்க. இங்கே வந்து உங்களுக்கு நல்லாவே கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த ஊருக்கு பஸ் போச்சுன்னா நாளைக்கு தான் ரிட்டர்ன் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பிளானிங் கொஞ்சம் ஒழுங்காக பண்ணிக்கணும், இல்லைனா போய் ஸ்டக் ஆகிடுவீங்க. நம்ம டூரிஸ்ட் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் பெருசாக போகிறது இல்லைங்க. மேபி பேங்காங் லேக் ஃப்ரீஸ் ஆகிருந்தது அப்படின்னு தெரிஞ்சால் அங்கே போவோம். பட் அதை தவிர வேறு எதுவும் டூரிஸ்ட் பாயிண்ட்லாம் போகிறது இல்லை. பக்காவான இன்டீரியர் லடாக்கி ஒரு அட்வென்ச்சருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மெயினாக காலைல நம்ம இங்கே வந்து இறங்கும் போது 22 டிகிரி செல்சியஸுங்க, மைனஸில் ஃபீல்ஸ் லைக் -28ன்னு போட்டுருந்தான். இப்போ என்ன டெம்பரேச்சர் இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்றைக்கே உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, இவ்வளோ ப்ரொடெக்ஷனோட வந்திருக்கேன். காலைல வந்து 9 மணி பக்கம் லேண்ட் ஆனவங்க, இப்போ மணி 5. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே தொண்டை கட்டிக்கிச்சு, லிப்ஸ் எல்லாம் வெடிச்சிருச்சுங்க. எக்ஸ்ட்ரீம் வெதருக்கு வந்திருக்கோம். நேற்று நான் சென்னையில் +26 டிகிரி செல்சியஸ்லேருந்து -26 டிகிரி செல்சியஸ்க்கு வந்திருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வேஸ்லின்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. 5 ரூபா 10 ரூபா தாங்க டப்பா. நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்துருங்க. அழகாக லிப்ஸுக்கு தடவிக்காங்க. இன்னும் வந்து மாய்ஸ்சரைசர் முடிஞ்சால் ஃபேஸுக்கெலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. எனக்கு அது பழக்கம் இல்லை, ஸோ அதனால் வந்து நான் செய்கிறது இல்லை. ஸோ நீங்கள் வின்டர் லடாக் இல்லை வின்டர் லொக்கேஷன்ஸ் கிளம்பிடுறது பெருசு கிடையாது, ப்ராப்பர் கியர்ஸ் இருக்கணும். ஓகே, நீங்கள் பட்ஜெட்டாக ட்ராவல் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ளைட்ஸ் அண்ட் ஹோட்டல்ஸில் எக்கச்சக்கமாக சேவ் பண்ணணுங்க. அதுக்காக நான் யூஸ் பண்ணுறது விகோ ஆப். விகோன்றது ஒரு இன்டர்நேஷனல் ட்ராவல் பிராண்ட். இவங்களோட சர்வீசஸ் ஏகப்பட்ட மொழிகள் மற்றும் கரன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. இதுதான் உங்களோட கோட்டு ஆப்பாக இருக்கும் ஃபார் ஆல் யோர் ட்ராவல் நீட். பஸ், ட்ரெயின், ஃப்ளைட் டிக்கெட்ஸ், ஹோட்டல் புக்கிங், விசா புக்கிங் எல்லாத்தையும் நீங்கள் ஒரே இடத்துல பண்ணிக்கலாம். ஃப்ளைட் புக்கிங்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மேக் மை ட்ரிப், இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட், கிளியர் ட்ரிப் இந்த மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் வெப்சைட்ஸ் கம்பேர் பண்ணி உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தருவாங்க. இதே ஹோட்டல் புக்கிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா booking.com, அகோடா, மேக் மை ட்ரிப் இந்த மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் வெப்சைட்ஸ் கம்பேர் பண்ணி உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தருவாங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக விகோலேயே கூட புக் பண்ணிக்கலாம். ஆல் நியூ விகோ ஆப்பில் உங்களுக்கு IRCTC ட்ரெயின் புக்கிங்ஸும் இருக்குங்க, அதே மாதிரி ஈவென்ட் புக்கிங்ஸும் இருக்குது. இப்போ புதுசாக வந்திருக்க பஸ் ஃபீச்சர்ஸ் வச்சு நீங்கள் பஸ் டிக்கெட்ஸ் கூட புக் பண்ணிக்கலாம். விகோட விசா ஃபீச்சர்ஸ் வச்சு நீங்கள் ஹேசல் ஃப்ரீயாக ஃபியூ கிளிக்ஸ்லேயே வீட்லேருந்தே விசா எடுத்துக்கலாம். விகோ தான் உங்களுக்கு வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் லோடிங் ட்ராவல் ஆப். லாஸ்ட் மினிட் புக்கிங், லோ கனெக்டிவிட்டி ஏரியாலாம் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணி விகோ டவுன்லோட் பண்ணுங்கள். அதை வச்சு ஜாலியாக ட்ராவல் பண்ணுங்கள். நீங்கள் சென்னையில் வந்து வின்டர் கியர்ஸ் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நேராக லடாக் கிளம்பி போது நீங்கள் வாங்கிக்கலாங்க. இங்கே உங்களுக்கு பொருள்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா இங்கே லோக்கல் மக்கள் யூஸ் பண்ணுறது இது. அதே மாதிரி வந்து ரேட்டும் சமச்சீப்பாக இருக்கும். இப்போ தான் தாதாட்ட ரேட் கேட்டோம். உள்ளே வந்து -25 வரைக்கும் போகிற இந்த ஜர்க்கின் எல்லாமே 1250 ரூபாய்க்கு தராங்களாங்க. இந்திய பணம். சார் இந்தியாவில் தானே இருக்கோம், வெளிநாட்டில் சொல்லி சொல்லி எதை எடுத்தாலும் இந்திய பணத்துக்கு சொல்கிறோம் நம்ம. ஸோ இந்த ஜாக்கெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து 1250 தான். ஸோ நீ லே மார்க்கெட் வந்து ஒரு சுற்றினீங்கனாலே நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ நம்ம மெயினான லே மார்க்கெட்டை போய் பார்ப்போம். தேங்க்யூ தாதா. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நீங்கள் வந்து நார்மலான சம்மர் கலெக்ஷன்ஸும் வாங்கிக்கலாம், வின்டர் கலெக்ஷன்ஸும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம லே மார்க்கெட் வந்தாச்சுங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கொயரு.
ஏகப்பட்ட விஷயம் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஸோ சாப்பாடு எல்லா குவிசனுமே இந்த ஏரியாவில் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த தெருவும் உங்களுக்கு நீளமாக போகும், அதே மாதிரி இந்த தெருவும் உங்களுக்கு நீளமாக போகும். இது ரெண்டு மட்டும்தான் ஒரு மாதிரி பாஷாக இருக்கும். மிச்சதெல்லாம் வந்து ஒரு மாதிரி வில்லேஜ் ஸ்டைலில் ரொம்ப ஆத்தென்டிக்காக ட்ரெடிஷ்னலாக இருக்குங்க. எனக்கு அந்த சைடு தான் பிடிக்கும். ஜஸ்ட் இது உங்களுக்கு காட்டு இல்லாமல் ஈவினிங் ஒய்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான். அப்படியே போவாங்க. ரீசெண்டாக தான் வந்து சர்தார் ட்ராக் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாங்க. பட் ஒன்றுமே என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு ஐஸ் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு தெரிலன்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே சர்தார் ட்ரக் கூட என்ன ரேட் ஆகுதுன்னு விசாரிச்சு பார்ப்போமா? முடிஞ்சா போவோம். சும்மா சொல்கிறேன். அதெல்லாம் வந்து 10 நாள் 20 நாள் பக்கமும் போகணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் போகணுன்னா நீங்கள் ஜன்ஸ்கார்லாம் போகணுங்க ஒரு தடவை. நல்லா ரிலாக்ஸ்டாக வந்து பக்காவாக பார்க்குறதுக்காக. இந்த வருங்க த ஃப்ரோசன் ரிவர் ட்ரையல். கேட்டு பார்ப்போமா? ரஷ்யன் வீடியோஸ்லேயே நம்ம வந்து க்ளீன் எக்ஸாம்பிளோட பார்த்துருப்போங்க. நம்மளுக்கு ஸ்னோவை கூட சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி ட்ரை கோல்டு இருக்குது பாருங்கள், இதுதான் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஈரப்பதமே இருக்காது காற்றுல. ஸோ உங்கள் லிப்ஸை வெடிக்க வச்சிரும், ஸ்கின்னெல்லாம் எரியும், மூச்சு வாங்கும், அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குது இதில். எனக்கு ஒன்று மட்டும்தான் புரியல, ஸ்னோவே இல்லாமல் -28 எப்படியா டெம்பரேச்சர் போகுது? இதோட லாஜிக்கே எனக்கு என்னென்னு புரியலங்க. ஸோ ஸ்னோக்கும் டெம்பரேச்சருக்கும் சம்மந்தமே கிடையாது. மணாலிலலாம் -1 அந்த ஸ்னோ கொட்டும். லடாக்கில் -24 இருந்தாலுமே உங்களுக்கு ஸ்னோ வந்து ஹில்ஸில் மட்டும்தான் இருக்கும். இதாண்டா லைஃபு. சரி வாங்க, எங்கே பார்த்தாலும் வந்து சர்தார் ட்ரக்ன்னு தான் போட்டிருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு இங்கே 3 வாட்டி தான் ஸ்னோஃபாலே ஆச்சான். இந்த வருஷம் வந்து 2 தடவை தான் ஆயிருக்கான் இது வரைக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து எத்தனை தடவை ஆக போகுதுன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணணுமா. ஸோ லேயில் நீங்கள் வந்து ஸ்னோ வந்து எதிர்பார்த்து வந்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. பட் ஹில்ஸில் போயிட்டீங்கன்னா எக்கச்சக்கமாக உங்களுக்கு கிடைக்கும். இங்கே வந்து உங்களுக்கு சாப்பாட்டுக்கோ இல்லைனா கிராசரிக்கோ மேகிக்கோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. எல்லா கடையில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போத்துக்கு இவங்க வந்து இந்த பொருள் எல்லாத்தையும் வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கணுங்க, லாரியில் வர பொருள் எல்லாத்தையும். ஏன்னா வந்து இந்த லே இல்லை லடாக் ஏரியான்றது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மெயின்லேண்டோட கட் ஆகிடும். ஏன்னா இந்த பக்கம் வந்து மணாலி சைடும் உங்களால் போக முடியாது, இந்த சைடு வந்து கார்கில் தாண்டி உங்களுக்கு காஷ்மீர் சைடும் போக முடியாது. 2 பக்கமும் ஸ்னோவில் ரோடு பிளாக் ஆகிடுங்க. இது ஒரு ஐசோலேட்டட் ஏரியா மாதிரி. பட் ஒன்றும் சில வருஷத்தில் இந்த பக்கம் வந்து ஜோசிலா டனல் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் பைக் எடுத்துகிட்டோ இல்லைனா வந்து கார்லேயோ நீங்கள் பை லேண்டாகவே லடாக்குக்கு வந்துடலாங்க. அது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட். அது முடிஞ்சிருச்சுன்னா லடாக்லாம் கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இதுக்கு போய்டும். இப்போவே பயங்கரமாக டெவலப் ஆகிடுச்சு. நான் சொல்கிறேன், ஜோசிலா டனலோட ஓப்பனிங் ரொம்ப வருஷம்லாம் இல்லைங்க, மிஞ்சி போனால் ஒரு வருஷம் அந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகிடும். ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. நம்ம சோன்மார்க் வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், பார்ப்போம் அதெல்லாம் ஓப்பன் ஆச்சுன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இப்போ வந்து சோன்மார்க்கு கனெக்ட் பண்ணிட்டாங்க வின்டர்ஸ்க்கு. அந்த ஜி பாயிண்ட் டனலாக ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணி பயங்கரமாக டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு இந்த ஏரியாக்கெலாம். இங்கே மோஸ்ட்லி ஆட்டுக்கறிலாம் செம்மறி ஆட்டுக்கறி தாங்க யூஸ் பண்ணுறாங்க. அதோட முடியெல்லாம் விற்றுட்டு உள்ளே இருக்க கறியை சாப்பிட்ருவாங்க போல இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து அந்த மாதிரி ஷெப்பர்ட்ஸ் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. மழை ஃபுல்லாக உங்களுக்கு செம்மறி ஆடு தான் வளருமா. ஸோ அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அழகாக இங்கே போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதே மாதிரி ஒன்று நீங்கள் படுத்துருக்கோம். இது வந்து செம்மறி ஆடோ இல்லை வெட்டி போட்டதோ நினச்சிக்காதீங்க, உயிரோடு இருக்க நாய் இது. இந்த ஊரில் நாயெலாம் அந்த அளவுக்கு புஜிட்டிக்காக இருக்குங்க. நீங்கள் எத்தனை பேர் செம்மறி ஆட்டுக்கறி சாப்பிட்ருக்கீங்க? எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் அந்த வெள்ளாட்டுக்கறியோட ரேட்டும் அதிகமாக கம்மியாக அப்படின்னு தெரில. ஸோ உங்களுக்கு எதாவது செம்மட்டி கறி பற்றி தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். கறியோட டெக்ஸ்சர் பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் பல்காக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த பக்கம் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஈவினிங் மார்க்கெட்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து காலைல உங்களுக்கு 11 மணிக்கு மேலே தான் திறக்கும். ஈவினிங் ஒரு 5:30-6க்குலாம் க்ளோஸ் ஆகிடும். குளிர் பிக்கிலே குளிர். பின்னாடி போலீஸ் இருக்காங்களே, அவங்ககிட்ட தான் கேட்டேன் இங்கே வந்து டூர் எங்கே புக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. 2 ஆப்ஷன் இருக்குங்க நமக்கு. ஒன்று வந்து ஒரு பஸ் எடுத்து ஒரு வில்லேஜுக்கு போகிறது, இல்லைனா வந்து பேங்காங் நூப்ரா போகிறது. நான் 2மே வந்து பிளான் பண்ணுறேன் போகிறதுக்கு. இது ஒரு 2 நாள், அது ஒரு 2 நாள் போயிட்டு வந்தோன்னா பக்காவாக இருக்கும். தேடி கண்டுபிடிப்போம், நம்மளுக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ பொறுமையாக நல்ல பிளானாக யோசிச்சு போகணும், டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது எங்கேயும். இடம்லாம்னா சூப்பராக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்கங்க. இந்த 2-2.5 வருஷத்தில் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது எனக்கு. என்னடா இது லேவா அப்படின்ன மாதிரி இருக்குது. பக்கா டூரிசம்காக பிராண்ட் நியூவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று எக்கச்சக்க டெவலப்மெண்ட் போயிட்டுருக்கு. இங்கேருந்து உங்களுக்கு நூப்ரா வேலி போகிறதுக்கு பஸ் இருக்குங்க. ஆனால் நீங்கள் பேங்காங் நூப்ரா ஒன்றா போகணுன்னா நீங்கள் வந்து எதாவது டூர் வச்சு தான் போகணும். ஏன்னா அது மேல் வழியாக ஒரு ரோடு இருக்குது, அழகாக அதில் போயிடுவாங்க. நான் தான் ஒரு 2-3 டூர் ஏஜென்சியில் போய் விசாரிச்சால கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணலாமே.
நீங்கள் தனியாக வந்தீங்கன்னா தனியாக ஒரு கார் எடுத்துகிட்டு போனேன், எங்ககிட்ட குரூப் இல்லை, நீங்கள் ஒரு 4 பேர் சேர்த்து கூப்பிட்டு வந்தீங்கன்னா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்றாப்புல. ரைட்டு ப்ரோ, என்கிட்ட குரூப் இருந்தால் நான் ஏன் தனியாக சுற்ற போகிறேன் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ ஃபைனலாக விசாரிச்சதுக்கு இங்கே வந்து ஏன்ஷியன் ட்ராக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டூர் கம்பெனி இருக்குமா. ஸோ அவங்ககிட்ட போய் கேட்டு போப்போம் நம்ம, இந்த மாதிரி எதாவது ஆப்ரேட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஜஸ்ட் ஒரு 200 மீட்ரு தான். இந்த ஒரே லே மார்க்கெட் தாங்க, சுற்றி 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 நம்ம ஒரே இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம், பெருசாக எங்கேயும் போயிடல. நம்மளுக்கு தேவையான இங்கேயே கிடச்சிரும் போல இருக்கு, தெரில. ஆள் இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கும், பார்ப்போம். தலைவர் நம்மளுக்கு பங்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டாருங்க. எவ்வளோ பெரிய மேப் போட்டு மொத்த லடாக்கையும் பார்த்து முடிச்சாச்சு. ஆனால் என்னென்னா ஷேரிங்க்கு ஒரு ஆளும் இல்லையா, கடைசி 2 வாரத்தில் டூரிஸ்டே வரலையா. ஸோ अभी कोई भी टूरिस्ट नहीं आ रहा है, अभी 2 हफ्ते से यहाँ तो नहीं आ रहा है, लेकिन बाजार में दिख रहा है, शायद पैकेज वाला हो सकता है। वही है ट्रैक चल रहा है, चारदार के लिए आ रहा है ना। ठीक है, देखेंगे कुछ आदमी मिले तो। यार कल सुबह बस में कहाँ भी निकलना है, कहाँ बस जाए तो जाएगा। ठीक है, धन्यवाद। டூரிஸ்டாக முடிஞ்சிச்சு, மேட்டு அட்வென்ச்சர் மட்டும்தான். நம்ம ரூமில் இப்போ ஒரு காஷ்மீரி வந்திருக்காருங்க. நான் வெளியாலே இத்தனை போட்டிருக்கேன் எல்லாம் சரையில். ஆனால் தலைவன் காஷ்மீரில் இருந்துக்கிட்டு ஸ்ரீநகரில் இருந்துக்கிட்டு இங்கே குளிர் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இத்தனை லேயர் போட்டுட்ருக்காருங்க. ப்ரோ, கேன் யூ ஷோ யுவர் லேயர்ஸ், வாட் ஆல் யுவர் வேரிங்? First is upper, then sweater. So first one t-shirt, then thermal, that one. 2 to 3 only. Oh, 3 layers already over. Over this you will wear one coat also. Yeah. ஸோ டோட்டல் 4 or 5 layers. 8 மணிக்கு வந்து உங்களை காட்டுறேன்னு இல்லைங்க, மணி கரெக்டாக 8:01 ஆகுது. எல்லாமே மொத்தமாக க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ வின்டர்ஸ் வந்தீங்கன்னா இது ஒரு பிரச்சனை உங்களுக்கு. ஒரு ஹாப்பனிங்கான லைஃப்பில் எதுவும் இருக்காது, ஏன்னா எல்லோரும் குளிருக்கு பயந்து மூடிட்டு ஓடிடுவாங்க. அங்கே ஒரே ஒரு கடை இருக்குது, சூடாக நம்மளுக்கு மேகி இல்லைனா துப்பா மாதிரி எதாவது கிடைக்குதான்னு பார்ப்போங்க. இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட சாப்பிட்டா கும்தாவாக இருக்கும். இட்ஸ் ஹோப் ஃபார் த பெஸ்ட். ஊரே இழுத்து சாத்தியிருந்தாலும் நம்மளோட லே மார்க்கெட்லேயே நம்மளுக்கு வெஜ்ஜு ஃபுட் ஆப்ஷன் ஒன்று இருக்குங்க, பியூர் வெஜ் ஜெயின் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. துப்பா கூட வச்சுருக்காங்கன்றாங்க, சொல்லிடுவோம் ஒன்று. இதுதாங்க லடாக்கி துப்பா. கடையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நமக்காக ஒன்று ஃபைனல் டிஷ்ஷாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரேட்டு வந்து 280. என்ன விலைவாசி அப்படின்னு தெரில, பட் ஓகே தான். நைஸ். நேபாளி துப்பா இன்னும் நல்லாயிருக்கும், பட் லடாக்கி துப்பான்றதும் எஸ் குட்டு தான். செம வெஜ்ஜீஸுங்க. சொல்லலாம் மோஸ்ட்லி ஃப்ளைட்டில் தான் வரணும். வேலை சொல்கிறது கரெக்டு தான். நல்லாயிருக்கு. இந்த குளிருக்கும் இந்த சுட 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 ஆவி பறக்க சாப்பிட்றதுக்கும் இருக்குது அந்த சுகம் இருக்குது பாருங்க. தலைவன் எவ்வளோ நல்ல பையனாக உட்காந்துருக்கான் பாருங்களேன். யாராவது இப்போ எதுவும் சாப்பாடு போடுவாங்களா, ஒரு கடைக்கண்ணி கூட இல்லை பிஸ்கட் வாங்கி போடலான்னா. ஆனால் கரெக்டாக வந்து சிக்கன் கடை வாசல் உட்காந்துருக்காப்புல. ஸோ தலைவர் ஏதோ கொண்டு வந்து கொடுப்பாரு போல இருக்குது, இன்னும் தெரில. மணி ஷார்ப்பாக வந்து 8:30 ஆகுதுங்க. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா -18, ஃபீல்ஸ் லைக் -22 அப்படின்றாங்க. ஸோ ஒன்றும் டைம் ஆக நைட் -26 வரைக்கும் போகுமா. உடனே ரூமுக்குள்ளே போகிறோம், இன்னும் ஒரு 4 சட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு படுத்து தூங்கிடலாம். நல்லா தூங்கணும், அப்படிதான். ஸோ நாளை காலைல நல்ல பிளான்ஸ் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லே மார்க்கெட் இப்படி தான் இருக்குது. 8 மணிக்கு 8:30க்கெலாம் மொத்தமாக முடிகிறாங்க. யாருமே வெளில நடக்க மாட்டுறாங்கங்க. ஸோ இங்கெல்லாம் வந்தீங்கன்னா காலைல ஒரு 11-11:30லேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் தான் கடலாம். குட் மார்னிங் மக்களே. டைம் போனதே தெரிலங்க, மணி 9 ஆகுது. காலைல 6லேருந்து இல்லை 8 மணிக்குள்ளே கிளம்பிடலாம்னு பார்த்தா இருக்கிற குளிரில் நம்மளால் ஒன்றும் முடியல. ரூம் ஹீட்டர்லாம் போட்டு எல்லாம் 2 போரையை பார்த்தீங்கன்னா கும்முன்னு தூங்கி முடிச்சாச்சு. இப்போ தான் எந்திரிச்சோம். இங்கெல்லாம் காலைல ஏஞ்சிங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை பேச முடியாது. ஏன்னா அந்த குளிர்னால கொஞ்ச நேரம் ஆகும் தொண்டை சரியாக. அடுத்த முக்கியமான விஷயம், காலைல உங்கள் அவசரமான வேலைக்கு எதுக்குமே தண்ணி வராதுங்க. எஸ், இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இங்கேன்னு மட்டும் இல்லை, நீங்கள் இங்கே எந்த ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணிங்கனாலுமே இல்லை எந்த ஹோட்டலாக இருந்தாலுமே மோஸ்ட்லி உங்களுக்கு டேப்பில் எதுலேயுமே தண்ணி வராது. ஏன்னா நைட்டு வந்து மோஸ்ட்லி பைப்ஸ்லாம் ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ அதனால் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி தண்ணி பக்கெட்லேயோ பேரல்லையோ பிடிச்சி வச்சு இதுதான் யூஸ் பண்ணிக்கணும் நீங்கள். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது உங்கள் ஹோட்டலில் இந்த மாதிரி தண்ணி பிடிக்கலன்னா அவங்ககிட்ட கேட்டு பிடிச்சி வச்சுருங்க.
இது அவங்க காலியே பண்ண விட மாட்டாங்க, அப்பப்போ வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்மளோட ஒரு பேசிக் விஷயம் கூட இங்கே வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ போய் ஃப்ரெஷ்னப் ஆகிட்டு வந்துடுறேன், பட்டன் கிளம்புவோம். ஓகே, இப்போ ஓகே வாய்ஸு. அப்படியே ஒரு ஷேர் வண்டி வந்துச்சு, நேராக ஏறி இப்போ நம்ம பக்கத்தில் இருக்க மேக்னெட்டிக் ஹில் வந்தாச்சுங்க. சுமார் ஒரு 25 கிலோமீட்டர் நம்ம லே ஏரியாலேருந்து. ஸோ டுவர்ட்ஸ் ஏதோ பக்கத்தில் இருக்க கிராமத்துக்கு எங்கேயோ போகுது போல இருக்குது. ரைட்டா சரியான குளிரிட்டு இருக்குங்க இந்த ஏரியாவில். இந்த மேக்னெட்டிக் ஹில் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரிலனா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும், பட் இருந்தாலும் வந்து நீங்கள் நம்பி தான் ஆகணும். இவ்வளோ நேரம் கூட எங்கேயுமே பெருசாக குளிர் இல்லைங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் ஏரியாவா, பயங்கர குளிராக இருக்குது. அந்த -24 டிகிரி செல்சியஸில் இப்போ தான் நம்மளுக்கு ஆக்சுவலாக தெரியுது அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மேக்னெட்டிக் ஹில்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இந்த மொத்த மலையே ஒரு மேக்னெட் அப்படின்றாங்கங்க. இங்கே பயங்கரமான அதிசயம் நடக்குமா. யூஸ்வலாக மலை ஏற்றத்தில் நீங்கள் வந்து வண்டி ஆஃப் பண்ணிட்டு நியூட்ரல் போட்டிங்கன்னா வண்டி மேலே ஏறுமா ஏறாதா? இந்த இடத்துல ஏறும் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல போயிட்டு வண்டி அப்படியே போட்டுட்டு வச்சிட்டாலுமே நீங்கள் ஆக்சிலேட்டர் எதுவும் கொடுக்கலனாலும் ஆட்டோமேட்டிக்காக வண்டியே மலை மேலே ஏறுமா. என்னப்பா சொல்கிறேன், ஏதோ புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இதெல்லாம் பார்த்து முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் இது எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சரியா, வாங்க அப்படியே பொறுமையாக போவோம். செம்மையாக காத்திருக்குது. ஆனால் அதான் இந்த பேனர்ஜி பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருக்கேன், அந்த இடத்துலையும் பார்த்தா தான் உங்களுக்கு கக்காவாக தெரியும். போகலாம். என்ன ஒரு உயரத்தில் இருக்கோம் பாருங்கள், 11,123 அடி மேக்னெட்டிக் ஹில். ஸோ இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க சொல்கிற பாயிண்ட்ன்றது அதுதான், ஸ்டாப் அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து வண்டியை விடணுமா. வண்டியை விட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக மலை மேலே ஏறுமா. ஏய், கேட்க வித்தியாசமாக இருக்குல்ல, அது எப்படி திருங்கலாம் ஏறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான ஆன்சர் நம்ம அந்த போர்டுக்கிட்ட போய் நம்ம முதல்ல இறங்கினோம் பார்த்தீங்களா, அங்கே தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை நான் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இடத்த ரசிக்கங்க. என்னதான் இது வந்து ஒரு சைனஸு அது இதெல்லாம் சொன்னாலும் என்ன ஒரு பிரம்மாண்டமான ஒரு லொக்கேஷனாக இருக்குது பாருங்கள் அது. அதுவும் இந்த ஜில் காற்றுல எல்லாத்தையும் நீங்கள் போட்டு கவர் பண்ணாலுமே ஒன்றுமே முடியல, போட்டு சும்மா உறைஞ்சி தள்ளுது. சரி, எப்படி நடக்குது? இதுக்கு பேர் வந்து ஆப்டிக்கல் இல்யூஷன் அப்படின்றாங்க. நீங்கள் எது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களோ அது கிடையாது, அதோட ஆப்போசிட்டு தான் அது. அந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கே புரியும். இந்த ஆங்கிள்லேருந்து உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறாங்க. அந்த பக்கத்துலேயும் பார்க்கும்போது மலை ஏற்ற மாதிரி இருந்துச்சு, பட் இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஆக்சுவல் விஷயம் புரியுது. இது ஆக்சுவலாக ஒரு மலை இறக்கம் தாங்க. ஸோ நீங்கள் அங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து உங்கள் கண்ணால் பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டி மலை மேலே எந்த விதமான ஃபோர்ஸும் இல்லாமல் ஏறிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பட் இது எல்லாமே வந்து ஆப்டிக்கல் எல்யூஷன் தான். ஸோ பேசிக்கலி இந்த ஆப்டிக்கல் எல்யூஷன்னா என்னென்னா, இங்கே இருக்கிற லொக்கேஷன் அதெல்லாம் வந்து உங்கள் கண் வந்து கால்குலேட் பண்ணி ஒரு ரிசல்ட்டு தரும். அந்த ரிசல்ட்டு தப்பான ரிசல்ட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் ஆப்டிக்கல் எல்யூஷன் அப்படின்வாங்க. நிறைய நம்மளுக்கு இந்த வெயில் காலத்துலலாம் அங்கங்கே தண்ணி தேங்கியிருக்க மாதிரி கூட இருக்கும்ல, பட் அங்கே தண்ணியே இருக்காது. அதுவும் ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ இங்கே சுற்றி இந்த மலைகள்லாம் பெருசாக இருக்குல்ல, அதுக்கப்புறம் இங்கே இருக்க ரோடோட அமைப்பு எல்லாம் சேர்ந்து நம்ம நம்மளுக்கு தப்பான சிக்னல் தருது. இது வந்து மலை ஏற்றத்தை தான் வண்டி ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு மேக்னெட்டும் கிடையாது, இங்கே வண்டி வந்து சயின்ஸுக்கு ஆப்போசிட்டாகவும் பண்ணல, எல்லாமே சயின்ஸுக்கு படி தான் நடக்குதுங்க. ஆத்தாடி, ஆனால் சயின்ஸோ இதுவோ இந்த இடத்துல உண்மையிலே நடமாட முடியலங்க. பயங்கர காற்று, செம்ம சில்லுன்னு இருக்கு. கடைக்கிட ஒன்றுமே இல்லை, ஆஃப் சீசன் எல்லாம் க்ளோஸ்டு. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு நிற்கணும் அப்படிங்கிறேன். இப்போ இருக்கிறதுலேயே ஒரு டஃப்பான டாஸ்க் என்னென்னா, நம்ம லேக்கு போகிறதுக்கு வண்டி பிடிக்கணுங்க. சீரியஸ்லி ப்ரோ, நிற்போம், வெயிட் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு வண்டி வரும், யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்புவோம். வெதர் எப்படி மாறிட்டு இருக்க பாருங்க. நேற்று நம்ம வந்து இறங்கும் போது அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிருந்ததுங்க, பட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பனி. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஸ்னோஃபால் இருக்கிறதுக்கான அநேக வாய்ப்புகள் இருக்குது. ஆத்தா வண்டி கிடச்சிருச்சு. இப்போ அப்படியே வாங்க அடுத்த லொக்கேஷன் நோக்கி போவோம். போகிற வழியில் வந்து நமக்கு ஒரு ஸ்தூப்பாக இருக்குன்னாங்க. ஸோ அதுவும் நம்ம போட பார்த்துட்டு போகலாம், நம்ம பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நிறையா வந்து ஜீப்பு, வேனு, டெம்போ ட்ராவலர் இந்த மாதிரி போயிட்டுருக்கோம்.
ஸோ நீங்கள் லிஃப்ட் எதுவும் பிரச்சனை இல்லை, பட் இருட்டுறதுக்குள்ளே நீங்கள் லே போய் சேர்ந்துடணும், அதான் பிரச்சனை. பஸ்ஸு ரொம்ப ரேருங்க இங்கே. இப்போ ஆப்போசிட் போச்சு பாருங்க, அந்த மாதிரி 1-2 பஸ் தான் ஒட்டு மொத்தமாகவே உங்களுக்கு இருக்கும். என்ன நடக்குதுன்னு தெரிலங்க, ஏன் இப்படி மாறிக்கிட்டு இருக்கு வெதரு. நேற்று நம்ம கலாச்சி விட்டோம் போல இருக்கு, என்ன வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அப்படியே மாறி போச்சு. தெரியுதா உங்களுக்கு? எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல, பட் அதி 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 பயங்கரமா இருக்குங்க ஏரியா. இருக்குடோய், நமக்கு ஒரு ஆப் இருக்குடோய். ஃபைனலாக நம்மளுக்கு டாக்ஸி தான் கிடச்சிது. 400 ரூபா கூட கூப்பிட்டு போகிறான்னாப்புல, அது அடித்து பேசி ஒரு 350 ரூபாய்க்கு போயிட்டுருக்கோம். பக்கம் தான், லேலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் தான் வரும் போல இருக்குது. அதுவும் இந்த ஏரியாவுக்கு இந்த ரேட்டுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏர்போர்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் போல இருக்குங்க. ஸோ வாங்க அப்படியே போய் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மங்களகரமாக மொனாஸ்ட்ரியில் ஆரம்பிக்கிறோம் நம்ம ட்ரிப்பை. ஸ்பித்துக் மொனாஸ்ட்ரி பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ஏரியாவோட ஹைலைட்டே இல்லை, இங்கேருந்து உங்களுக்கு ஏர்போர்ட்டோட லேண்டிங் டேக் ஆஃப் வியூலாம் ரொம்ப ரொம்ப அழகாக தெரியுங்க. இந்த கீழே தெரிது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வந்து ரன்வே. ஆத்தாடி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களா. ஸோ இப்போ வந்து எதுவும் நடக்காது, ஏன்னா பயங்கர க்ளவுடியாக இருக்குல்ல ஏர்போர்ட். அப்படிது கொஞ்ச நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க, மறுபடியும் நல்ல வியூ கிடச்ச அப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஃப்ளைட்டில் வந்துருந்தோன்னா அப்படியே நிற்க வேண்டிதான். இதுதான் மொனாஸ்ட்ரி, வந்தாச்சு. போடு தகிட தகிட, இதற்கு தானே ஆசைப்பட்டால் பாலகுமாரா. தெரியுதா, ஸ்னோஃபால் அவன் ஸ்டார்ட் பண்ணிடுச்சுங்கோ. நல்லாவே வருதுங்க ஸ்னோ. ஆத்தாடி, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே. நம்ம ஸ்னோஃபால் ரொம்பவே கம்மியாக தான் நினச்சோம், பட் பரவாயில்ல, எதுவுமே இல்லாததுக்கு இது எவ்வளோ பெட்டர். ஸோ ஒரு அருமையான ஸ்னோஃபாலோட நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் ஆகுது. நேற்று டிசப்பாயின்ட் பண்ணாலும் இன்னைக்கு நம்மளை நல்லா கவனிக்குதுங்க இந்த டே. குளிர்தரா எப்பா. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஸ்னோஃபால் ஆச்சுன்னா குளிர் கம்மியாகுமா. ஏன் இன்னையா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை அதுதாங்க சயின்ஸு. இருங்க நான் உங்களுக்கு அங்கிட்டு போயிட்டு அதை சொல்கிறேன். இந்த லே சுற்றி உங்களுக்கு ஹைட்டான மவுண்டன்ஸ் இருக்கிறதுனால வர காற்று ஸ்னோ எல்லாத்தையும் அந்த மவுண்டன்ஸ் எடுத்துக்குமாங்க. ஸோ லே சிட்டிக்குள்ளே உங்களுக்கு ஸ்னோன்றது எப்பயுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பேஞ்சால் மட்டும்தான் லே சிட்டிக்குள்ளே உங்களுக்கு ஸ்னோ வரும். அதோட முக்கியமான விஷயம், இந்த ஸ்னோ வந்துச்சுன்னா ஆக்சுவலாக கொஞ்சம் சூட்டை கிளப்பி விடுமா. நம்ம ஊரில் சொல்லுவாங்களே, ஃபஸ்ட்டு மழைலாம் பேஞ்சால் சூட்டை கிளப்பி விடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போது -24 அப்படிலாம் இருந்துச்சுன்னா, இந்த ஸ்னோ பேஞ்சுன்னா பட்டுன்னு -15க்கு வந்துடுமா. ஸோ கிளைமேட்டு கொஞ்சம் ப்ளசண்ட்டாக மாறின மாதிரி இருக்கும். ஏன்டா இப்படி மூச்சு வாங்கன்னு கேட்காதீங்க, லொக்கேஷன் அப்படிங்க, ஆக்சிஜன்லாம் பயங்கர கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம தான் பார்த்து பார்த்து வந்துக்கணும். 2 அடி நடந்தாலும் அப்படி மூச்சு வாங்கும். நீங்கள் ஷிம்லாலேயோ மணாலிலேயோ ஒரு மலை ஏறுறதுக்கும் லடாக்கில் ஏறுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பயங்கர ஹைட்டில் இருக்கோம். கொஞ்சம் குளிர் காமிச்சிட்டு போவோமா? ஹலோ வா. நல்லா இதெல்லாம் போட்டு எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதே இப்போ தேவையானது நமக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வியூங்க. அங்கிட்டு தெரிஞ்சு பார்த்தீங்களா, அதான் ஏர்போர்ட் ரன்வே. க்ளோஸ், அவ்வளோதான். இன்றைக்கெலாம் ஃப்ளைட் வராது, கதம் வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் லே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மொனாஸ்ட்ரி விசிட் பண்ணி ஆகணுங்க. இங்கே அவ்வளோ அழகழகான பியூட்டிஃபுல் மொனாஸ்ட்ரிஸ்லாம் இருக்குது. நாம் இப்போ வந்திருக்க இந்த ஸ்பித்துக் மொனாஸ்ட்ரியோட முன்னோன் பேர் பார்த்திங்கன்னா ஸ்பித்துக் கோன்பா அப்படின்றாங்க. ஸோ அப்படியே உள்ளே ஆகலாம். இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, இந்த மொனாஸ்ட்ரிக்குள்ளே ஒரு பெரிய காளி சிலை கூட இருக்காங்க. ஸோ இங்கே வந்து புத்திசம்லேயும் காளி வந்து அவங்க வழிபடுறாங்க, பட் வேறு பேரில். அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நடுங்குது, போகிறோம் நடுங்குது, அதான் பெருசாக இருக்குது. இது சுற்றி விடுவோமா? சுற்றி விட்டா அவ்வளோ நல்லது. இங்கெல்லாம் பேசணும் பறந்து வருது பாருங்க. வழுக்குது இருமானே. இதோட ஒரு லாஜிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஸ்லோகம்லாம் போட்டிருக்காங்களே, இதை நீங்கள் சுற்றி விட்டிங்கன்னா நீங்களே இந்த ஸ்லோகத்தை சொல்கிற மாதிரி புத்திசமில். இந்த லடாக் ரீஜியனில் உங்களுக்கு ஏகப்பட்ட மொனாஸ்ட்ரிஸ் இருக்குங்க. பட் எனக்கு எங்கே விசிட் பண்ணியே ஆகணும்னு தோணுதுனால, இந்த இந்தியா இன் மோஷன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ஒரு சேனல் இருக்கும், அதெல்லாம் பார்த்து ஜன்ஸ்கார் வேலியில் புக்தர் மொனாஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. ரொம்ப ரிமோட்டான ஒரு மொனாஸ்ட்ரி. நேச்சுரலாக ஒரு கேவ்லேயே அது உருவாகியிருக்கான். அங்கே நீங்கள் போகணுன்னா ரோடோ அந்த மாதிரிலாம் எந்த வசதியும் கிடையாது, உங்களுக்கு ட்ரக் பண்ணி தான் போகணும். ரொம்ப நாளாக போய் சேர்கிறதுக்கு பட் சரியான ஃபீலாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அங்கே நான் விசிட் பண்ணியே தீருவேன். பயங்கர அட்வென்ச்சரஸ் ஆகும்.
இதுவாக இருக்கும். பட் நீங்கள் அங்கே போனீங்கனால ஸ்டே கூட பண்ணிக்கலாம் போல் இருக்குது. அங்கேயே உங்களை மாங்ஸ்லாம் தங்க வச்சு பார்த்துப்பாங்க போல். ஒரு நாள் பிளான் பண்ணுவோம். உங்கள் எத்தனை பேருக்கு அந்த புக்தர் மொனாஸ்ட்ரி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஃபஸ்ட்டு வந்திருக்கு இந்த மொனாஸ்ட்ரி பார்ப்போம். ஸோ இங்கெல்லாம் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட மாங்ஸ் வாழ்வாங்களாங்க. ஸோ நம்மளும் ரெக்வஸ்ட் பண்ணோன்னா போய் இருந்துக்கலான்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து 14th செஞ்சுரியில் கட்டினது. நல்ல ஒரு பழமையான மொனாஸ்ட்ரிங்க. அப்படியே உள்ளே போகலாம். ஷார்ட் ட்ரெஸ்ஸஸ் இந்த டெம்பிள் இஸ் ஸ்ட்ரிக்ட்லி ப்ரோஹிபிட்டட். அவ்வளோதான். ஸ்னோஃபால்லாம் 2 நிமிஷம் கூட இல்லை. ஸோ நீங்கள் பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு நம்ம வந்து ஹில் சைடு அந்த மாதிரி போயாகணும். உங்களுக்கு நல்லா தெரியும் ஹில்ஸ் மேலாம் எப்படி இருக்குது பாருங்கள். அங்கெல்லாம் கண்டிப்பாக அவ்வளோ ஸ்னோ கொட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ லே சிட்டிக்குள்ளே கொஞ்சம் கஷ்டம்தான். வந்துட்டோம் மொனாஸ்ட்ரி ஏரியா. தாரா டெம்பிள். காலைல உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா? இங்கே தண்ணி உறைஞ்சி விடும் பைப்பில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே தண்ணி வரையாமல் இருக்கிறதுக்கு பைப்புக்கு ஒரு இன்சுலேஷன் போட்டு அதுக்குள்ளே சூடான காத்திக்கெல்லாம் விட்டுட்ருக்காங்க பாருங்க. அப்பயும் தண்ணி வருமானு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். பாருங்க, காற்றுத்தையும் வருது, உறைஞ்சிரும். அதான் பிரச்சனை இங்கே. ஸோ ஒரு தண்ணி சாதா பைப்பு கூட இங்கே எடுத்துகிட்டு வர முடியாது. தெரியுதா உங்களுக்கு? சரி போங்க உள்ளே போயிட்டு இதான் மாங்ஸ் கூட ஏதாவது பேசுவோம். பயங்கர ட்ரெடிஷனாக இருக்கு. ஆனால் யூஸ்வலாகவே மொனாஸ்ட்ரி எல்லாமே ஒரு மாதிரி மலை பகுதிக்கு மேலே தாங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி ஒன்று இப்படி வெளில வந்துட்டு அங்கிட்டு போனால் அங்கே ஒன்று இருக்குது. பூரா பூட்டி கிடக்கு. திறந்து இருந்தால் உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தேன். யாருமே இல்லையா? இல்லை நம்ம தப்பான லொக்கேஷன் வந்துருக்கோமா தான் தெரில. லன்ச் டைம் எதாவது இருக்குமோ? இருங்க யாராவது இருப்பாங்க கேட்டு பார்ப்போம். அப்படியே இல்லை, எல்லாமே பூட்டி தான் இருக்குது. வாட் இஸ் திஸ் யார்? என்னாச்சு எனக்கு? 2 படி ஏறினாலும் இப்படி மூச்சு வாங்குது. ஏங்க என்ன சந்தேகப்படாதீங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நான்லாம் நல்லாத்தான் இருக்கேன். இப்போ தான் அங்கிட்டு ரஷ்யாவில் அந்த சுற்றிட்டு வந்தோம். ஸோ அதனாலலாம் பிரச்சனை இல்லை, மழைலாம் ஏற முடியும். பட் இந்த இடம் சரிப்பட்டு வரல போல. நம்ம ஒன்றும் செட்டே ஆகலை போல இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு. ஸோ இங்கே அதான் சொல்லுவாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் சமாளிக்கிறோம், தெருக்கி விட்றோம். ரெஸ்ட் எடுக்கலாம் டைம் இல்லை, ஒரு நாள் எடுத்தாச்சு போதும். ஸோ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து மாங்ஸ் தங்குற அந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் போல் இருக்குங்க. பட் ஆக்சுவலாக வழி வந்து இங்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுக்கு போகிறது தான். நாளைக்கு சரியாக போய்டும் நமக்கு. ஆஹா, வேற மாதிரி இருக்குது இங்கே. இந்த மொனாஸ்ட்ரியை விட இங்கேருந்து கிடைக்கிற வியூஸ் தான். நம்ம இந்த லே ஏர்போர்ட்டை ஃப்ளைட் லேண்டிங் டேக் ஆஃப்லாம் எடுப்பாங்களே, அது பூரா இங்கேருந்து எடுக்கிறது தான் போல் இருக்குது. என்ன வியூடா! ஃப்ளைட் மட்டும் தான் வந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். இங்கே லேம்போஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எல்லாம் வெதுப்பாக இருக்கும் போல். ஸோ வெளில வச்சா காற்றுல இதுவாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. விளக்கு ஏற்றுன மாதிரி ஆச்சு, கொஞ்சம் கதகதப்பாக இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சூப்பரியா, நன்றி நன்றி. பயங்கரமாக இருக்குல்ல போய் பார்க்கவே. ஸோ இதுதான் ஆக்சுவல் டெம்பிள். இங்கே தலையில் நம்ம ஃபோட்டோ இருக்க பாருங்க. உள்ள சைலண்ட்டாக இருக்கணும். இந்த மொனாஸ்ட்ரி உங்களுக்கு நிறையவே ரெனோவேட் பண்ணி கட்டியிருக்காங்க. உள்ளே ஒரு குகை மாதிரி இருந்துச்சுல, அதுதான் ஆக்சுவல் 14th century ஸ்ட்ரக்சர். மிச்சம் நம்ம வெளில பார்க்குறதெல்லாம் ரெனோவேட் பண்ணி இப்போ கட்டினதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் சரியான ஒரு வியூங்க. அந்த பக்கம் பார்த்தது கூட விடுங்க, இந்த பக்கம் இருக்கிறத பாருங்க. லே வேலி மொத்தமாக தெரிஞ்சு பார்த்தீங்களா? வாவ், அங்கிட்ட ஓடுறதான் இண்டஸ் ரிவர். அன்பிரடிக்டபிள் கிளைமேட் இங்கே. நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்தா வெயில் அடிக்கும், அடுத்த நிமிஷம் பனி பெய்யும், அப்புறம் வெயில் அடிக்கும், அடுத்த மழை கொட்டும், அப்புறம் ஸ்னோ வந்துடும். இதுதான் ஸ்தூப்பா அப்படின்வாங்க. ஸோ புத்திசமில் ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சர்ஸ் இது. பயங்கரமாக இருக்கியா? இந்த லடாக் ரீஜியன் ஒரு பாலைவனன்றது உங்கள் எத்தனை பேருக்கு இங்கே தெரியும்? ஆமாங்க, இது வந்து கோல்டு பாலைவனம் அப்படின்வாங்க. அதாவது நம்ம ராஜஸ்தான்லாம் பார்க்குறது வந்து சூடான பாலைவனம், இது வந்து கோல்டு டெசர்ட் அப்படின்வாங்க. இங்கேயும் உங்களுக்கு ஒரு புழுப்பூண்டு கூட முளைக்கிறன்றது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இங்கே இருக்க ஹார்ஷ் வெதர்ஸ்னால.
ஸோ இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா பெருசாக விவசாயம் அதெல்லாம் பார்க்க முடியாது. முக்கால்வாசி பொருள் வந்து உங்களுக்கு வெளிலேருந்து தான் வந்தாகணும். இங்கே தான் உங்களுக்கு ஹையஸ்ட்டு ஏரியாவில் இருக்க பிக்கஸ்ட்டு சால்ட் வாட்டர் லேக் இருக்குங்க. அதுவும் உறைஞ்சி போகும். எஸ், பேங்காங் லேக்கு. இங்கே வந்து ஹைசாக்கின்றது அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி லடாக்கோட விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். இங்கே வந்து மூணு மாதிரியே லொக்கேஷன்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டி ராக்ஸோடவும் மேடு பள்ளமோடமோ இது ஒரு லூனார் லேண்ட்ஸ்கேப்னு கூட சொல்லுவாங்க. அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் லடாக் நீங்கள் சம்மரில் விசிட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. பட் வின்டர்ஸில் வந்தே ஆகணுங்க. இந்தியாவோட ஒரு ஹார்ஸ் எக்ஸ்ட்ரீம் வின்டர்ஸ்னால் அது நீங்கள் வந்து இங்கே லடாக்கில் தான் அதை என்ஜாய் பண்ண முடியும். ஏங்க அங்கே சும்மா 2 தூரல் போட்டால் மாதிரி தானே இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ரோட்டில் எவ்வளோ உழுது கிடக்கு ஸ்னோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கொஞ்சம் மேலே போக போக அதி பயங்கரமாக தான் இருக்க போகுது போல இருக்கு. ஏதோ ரொம்ப நேரம் ஸ்னோ பெஞ்சா மாதிரியே இருக்குது. நம்ம இங்கே லைவாக நின்று பார்க்கலனா, ஆனால் ஸ்னோ பேஞ்சது ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காதுங்க. அதுக்குள்ளே வருங்க எவ்வளோ விழுந்து கிடக்குன்னு. ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால இங்கே நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்னோ பெஞ்சாலும் அது அப்படியே ரோட்லேயே நின்றுடும். உங்களுக்கு அது கரைஞ்சிலாம் ஓடாதாங்க. பாருங்க அந்த ஆர்மி வெஹிக்கிள் போகும்போது எப்படி இருக்கு பாருங்க. அந்த பக்கம் ரோடு இன்னும் பயங்கரமாக இருக்கியா தெரியுதா உங்களுக்கு? வெள்ளை வெள்ளைன்னு மாறி போச்சு. அட பாவீங்களா, 5 நிமிஷம் ஸ்னோ தான் தேவையா உங்களுக்கு ஊரியே மாத்துறதுக்கு? இது தெரியாமல் போச்சு நமக்கு. நான் வேற ஸ்னோ இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் வேற மாதிரி. எங்க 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 அன்எக்ஸ்பெக்டடாக மாறிக்கிட்டு இருக்குங்க இடம் போக போக. ஓ ஹோ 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 ஹோ, இதெல்லாம் நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. எப்படி மாறிடுச்சு பாருங்க லொக்கேஷன். ஏன் எக்ஸைட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒரு அளவே இல்லாமல் இருக்க போகுது. அவ்வளோதான். சத்தியமாக எதிர்பார்க்கலங்க. காலையெல்லாம் வந்து சுளீர்னு வெயில் அடித்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் மேகமூட்டத்தோட, அவ்வளோதான். பட் இப்போ பாருங்க எப்படி மாறி கிடக்குன்னு சொல்லிட்டு இடம். திரும்பவும் சொல்கிறேனுங்க ஒரே ஒரு தடவை, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. அவ்வளோதான். வெறித்தனம் வெறித்தனம். ஏய் என்னையா இது, ஒரு 5-10 நிமிஷத்துல இப்படி மாறி கிடக்கும்? எங்க எங்க சான்ஸே இல்லை இதெல்லாம். இதுக்கு மேலே வண்டி பயங்கர ஸ்லோவாக தான் ஓட்டி ஆகணும். ஏன்னா வந்து அப்படியே ஸ்கிட் ஆகி போயிருமா கொஞ்சம் எக்கு தப்பாக ஓட்டிட்டா. போடு போடு போடு, தகிட தகிட. வெறித்தனம் வெறித்தனம், அவ்வளோதான். ஆத்தாடி இரும்பெல்லாம் பயங்கரமாக வருது. இன்னைக்கு நம்ம வெறித்தனமாக என்ஜாய் பண்ண போகிறோம். நல்ல வேலை நம்ம வந்து கேபை பேசிட்டு வந்தோம். 350 ரூபா ஒர்த்துங்க. ஸோ அழகாக ஸ்தூப்பாவே பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து லேக்கு வந்துட்டோம். நல்ல வேலை லிஃப்ட்லாம் கேட்டு வந்திருந்தா அவ்வளோதாங்க, வேலையாவது இந்த இடம்லாம். ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த இடத்துக்குலாம் வந்தீங்கன்னா எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வெதர் மாறலாம். நம்ம காலைல கிளம்பும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இப்படின்றதுக்குலாம் அவ்வளோதான். ஆனால் கூகுளில் ஸ்னோ ப்ரிடிக்ஷன் போட்டிருந்தாங்க. லோக்கலில் கிட்ட நான் கேட்டிருந்தேன், என்னன்னா இப்படி வெயில் அடிக்குது, ஸ்னோ வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் டவுட்டு தான் அப்படின்னாங்க. பட் திடீர்னு இப்படி கூட்டுதுங்க. இவருங்களா லே உள்ளே போக போக இன்னும் பயங்கரமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஓ ஹோ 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 மை காட், சான்ஸே இல்லை. இவர் யாரோ ரிட்டர்ன் போகிற கேப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா செம தூரங்க, இவ்வளோ தூரத்துக்குலாம் 400 ரூபாய்க்குலாம் கேட்கவே முடியாது. ஸோ ஏதோ ரிட்டர்ன் போகிற கேபுக்கு நம்மளுக்கு லக் அடிச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். இங்கே வருங்க லேவோட அழகு இந்த இடத்துல உங்களுக்கு பக்காவாக தெரியும். இந்த மாதிரி ஸ்னோஃபால்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னா டிராஃபிக் ஜாம் பயங்கரமாகிடுங்க இங்கே. ஏன்னா இருக்கிற எல்லா வண்டியும் ஆல்ட்ரிவ் வண்டி கிடையாது. அதெல்லாம் குட்டி குட்டி வண்டிலாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டி ஆகணும் நீங்கள். இல்லைனா ஸ்கிட் ஆச்சு, பிரேக்லாம் பிடிக்காது, சர்ன்னு அது பாட்டு ஓட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் பெரிய வண்டி ஜைலோ ஸ்கார்பியோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் டீசெண்டாக போயிடுங்க. பார்க்கணும் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெளில போயிட்டு அந்த லே மார்க்கெட்டு நேற்று ஈவினிங் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நேற்றுக்கு எப்படி இருந்துச்சு இன்றைக்கி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஃபுல் டிரான்சிஷன் ஆகிருக்குங்க இன்றைக்கி. ஐயோ என்னாலேயே சத்தியமாக வந்து நம்பவே முடியல இது. ஸோ இந்த திருப்பத்தில் நீங்கள் வண்டியை திருப்பணும்னா அந்த அளவுக்கு பொறுமையாக ஓட்டி ஆகணும். எப்படி மாறி போச்சு பாருங்க. மிஞ்சி போனால் இது வந்து ஒரு ½ hour ஸ்னோங்க, அவ்வளோதான்.
சத்தியமா எதிர்பார்க்கலங்கோ, சத்தியமா எதிர்பார்க்கலங்கோ. அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ஸ்னோ டேவா போயிடுச்சு. இங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ரோட்ல போகும்போது பார்த்து போங்க, வண்டியால பிரேக்கே பிடிக்க முடியாது அப்படின்றாங்க. வாசமான பேசுறாரு. இந்த ஸ்லோப்ல வண்டிக்கெல்லாம் பிரேக்கே பிடிக்காது, அது பாட்டுக்கு இஷ்டமேனிக்கு வந்துகிட்டு இருக்குமாங்க. அரே பாப்ரே. ஸோ ஒரு நார்மலாக இருக்க வேண்டியது ஒரு பயங்கரமான ஸ்னோ விளாகாக ஆயிடுச்சு. சத்தியமாக எனக்கு இதெல்லாம் நடக்குன்றது தெரியாது. ஸோ பட்டுன்றீங்க பேகுக்கு முதல்ல ஸ்னோ கவர் போட்டு விட்றான், இன்னும் சரிப்பட்டு வராது. காதெல்லாம் கவர் பண்ணலாம், தொண்டைக்கிட்டலாம் கட்டி போயிடும் கன்ஃபார்மாக. வண்டிலேருந்து இறங்கி ஒரு 2 அடி நடந்து வரத்துக்குள்ளே எவ்வளோ ஸ்னோ பேக்கில். ஸோ இந்த வாட்டர் ப்ரூஃப் கவரை முதல்ல போடுவோம், இப்போதான் சரிப்பட்டு வரும். வெறித்தனம் வெறித்தனம். கொட்டிச்சுன்னா ஒரே தான் கொட்டிடும் போல இருக்குங்க. ஹா. இப்போ இங்கே என்னோட ஷூ மார்க் பார்க்குறீங்களா, அதுவும் பனி ஷேப்பில் தான் இருக்கு. ஏன்னா இது வந்து ஸ்னோ ப்ரூஃப் ஷூ. இந்த பாருங்க, சரியாக வரல பிரிண்ட்டு. இந்த பாருங்க, இந்த பனியில் விளையாடுற சுகமே என்றைக்குமே ஒரு தனி சுகம்தான். வா, எப்பயும் ஒரு விஷயம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நடந்துச்சுனால அதில் இருக்க அந்த சந்தோஷமே தனிங்க. சீரியஸ்லி பக்கா அன்எக்ஸ்பெக்டடு. இந்த குழந்தை அங்கேருந்து ஓடி வந்து என்னையும் ஃபோட்டோ எடு அப்படின்னுச்சு. ஹாய் போலோ. ஏன் வீடியோ சொல்கிற, மூஞ்சி பாருங்களேன் என்ன சிவப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லடாக் குழந்தைங்கன்னா லடாக் குழந்தைங்க தான்ப்பா. आप बहुत सुंदरता लगता है दोनों. हाँ. What is your name? तंजिन. आपका ठंडा नहीं लगेगा? इसका नाम है जिम्मेदार. ओके, आपका ठंडा नहीं लगेगा? नो कोल्ड फॉर यू. எனக்கு தான் நடுங்குது போல, இவங்களுக்கெல்லாம் நடுங்கவே இல்லையா. படியா. இங்கிட்டே ஏதோ புதுசாக சொல்கிறாங்க, ஸ்ரீநகர் கொண்டு வண்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. 3500 ரூபாவா. இங்கேருந்து கார்கில் போய் ஸ்டே பண்ணிட்டு ரோடு ஓப்பனில் இருந்தால் ஸ்ரீநகர் கூப்பிட்டு போகிறாங்களாம். உண்மையாக பொய்யா? செம ஆஃபராக இருக்கே. ओ बंद नहीं होगा रोड? जरूर बढ़िया. हाँ. இது புது இன்ஃபர்மேஷனாக இருக்குங்க எனக்கு, வேற மாதிரி. ஸோ வாங்க ரோட்டில் அப்படியே நடந்து போவோம். ஏற்கனவே குளிரில் பனி எக்ஸ்ட்ரா ஆகி மூச்சு வெறித்தனமாக வாங்குது, அதெல்லாம் கண்டுக்கூடாது, அப்படியே நடந்து போயிட்டே இருக்கணும். ஒரு ஃபன்னி ஃபேக்ட் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? வாரத்துக்கு லே ஏர்போர்ட்லேருந்து ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு 3 ஃப்ளைட் இருக்குங்க. ஃப்ளைட்டும் அதே 3500 ரூபா தான். இதே நீங்கள் வண்டியில் போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 18 or 20 hours ஆகும் இங்கேருந்து போய் சேர்கிறதுக்கு. அதுவும் ஒரு நாள் டு ஒரு நாள் அப்படி ரோடு க்ளோஸ் ஆகும், ஓப்பன் ஆகுது எதோ சொல்கிறாங்க. எதுவுமே கன்ஃபார்மாக தெரில எனக்கு. இங்கே இருக்க வெதரை பார்த்தா வாய்ப்பில்லை ராஜான்ற மாதிரி தான் இருக்குது, தெரில. ஒரு டிஸ்டரியோன் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க போய் ரோடு போனோன்னா. இப்போதைக்கு நம்ம ஃப்ளைட் வந்து ஜம்முக்கு போட்டிருக்கோம், ஜம்முலேருந்து போகலான்னு போட்டிருக்கோம். குழப்பமாக இருக்குது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இங்கெல்லாம் எதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, எப்போ வேணாலும் எது வேணாலும் மாறலாம். ஸோ அப்படியே வாங்க பொறுமையாக இன்ச்சாக நம்ம வந்து நடந்து போவோம் மேலே. இங்கே நம்ம மறுபடியும் மேலே நடந்து போகிறது தான் இதுக்கே ஃபன்னாக இருக்க போகுது. அங்கில் பாம்பேலேருந்து வந்திருக்காராம். லாஸ்ட் டைம் நான் லடாக் வரும்போது பண்ண அதே தப்பு, சரியான ஷூ போடாமல் வருது. இந்த ஷூவில் இருக்கிற கிரிப்பும் அந்த ஸ்னோ ரிப்பல்ஷனுக்கும் நார்மலாக இருக்க ஷூவோ செருப்போ போட்டு வர்றதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நமக்கு லோக்கல் மக்கள் வெறும் கால் 50 ரூபா செருப்புலாம் இதில் நடந்து போவாங்க, நான் அவங்கள கம்பேர் பண்ணல. நான் வெளியாள், நமக்கு கஷ்டம். நீங்கள் வந்து ஒருபடியான ஷூ இல்லாமல் இங்கே வந்தீங்கன்னா நடக்கிறதா இருந்தாலும் சரி, ஸ்னோ ப்ரொடெக்ஷனாக இருந்தாலும் சரி, பயங்கர ஸ்டீப்பாக இருக்குது. ஸ்டீப்னஸாக தெரியல, பனினால கொஞ்சம் பயங்கரமாக தெரியுது, அவ்வளோதான். ஏ உனக்குலாம் மனசாட்சி இருக்கா? இப்படி பொறுத்து கிடக்கு, இதுக்கெல்லாம் குளிராதாங்க. ஏன்ச்சி பாப்பாக்கி குளிர போகுது. ஹாய், உதறி விடு உடம்ப, குளிர போதியா? எழுப்பி விடுவோமா போய்? உதறதான் வாங்குவோம். ஹை, நிறைய முடிவுக்கெல்லாம் உதறாது போல. ஏப்பா வேற மாதிரி. ஒரு விஷயம் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க, LA JNK ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் சூப்பராக ஓட்டுவாங்க.
இந்த ஹெச்பி டெல்லி வண்டிலாம் தடுமாறும். அதுலேயும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும் யார் லோக்கலு யார் வெளியாளுன்னு. இங்கே பயங்கர ஸ்லோப்பாக இருக்குல்ல, ஸோ க்ரிப்பு தரணுன்றதுக்காக மண்ணை வாரி ரோட்டில் கொட்டிகிட்டு இருக்காங்க. இல்லைனா வண்டிக்கு சுத்தமாக க்ரிப் இருக்காது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே ஒரு வண்டி ரிவர்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். வண்டி ஏறவே மாட்டேன், உங்களுக்கு தெரியுதா? அந்த மண்ணை வச்சு தான் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கு வண்டி. இங்கே இருக்கிறவங்களாம் கத்துறாங்க, வண்டி பின்னாடி போகாத, எப்போ வேணாலும் வண்டி பிரேக் பிடிக்காமல் ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த ரோட்டையும் தேய்ச்சிட்டு போகுது பாருங்கள். கண்டிப்பாக ஒன்றே ஒரு விஷயம் தாங்க சொல்கிறேன், நான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரே விஷயம், நான் இன்வெஸ்ட் பண்ண இந்த கியர்ஸ் தான். போன தடவைக்கு இந்த தடவைக்கு எனக்கு அவ்வளோ வித்தியாசம் தெரியுதுங்க, நடக்கிற நடையிலேருந்து எல்லாமே. ஸோ தயவு செஞ்சு நான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறேன், நல்ல கியர்ஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வாங்க. நீங்கள் வெயில் கூட வேணால் விளையாடலாம், ஆனால் பனி கூட தயவு செஞ்சு விளையாடாதீங்க, உங்களோட ஹெல்த்தை சுக்கா ஆக்கிடும். இப்போவே நான் தலையை கவர் பண்ணணும், இல்லைனா நவத்வாரங்கள்லேருந்தும் ஒழுக ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி மூக்கெல்லாம் ஒழுகுது, நம்மளோட கண்ட்ரோலில் இதுக்கு மேலே எதுவுமே இருக்காது, எல்லாம் தானாக நடக்கும். ஆஹா, உடம்பு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு, பட் இருந்தாலும் பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. வின்டர் ஷூஸ் தான் அல்டிமேட்டு. நீங்கள் எந்த கடையில் வேணால் வாங்குங்க, ஆனால் ஒரு நல்ல ஷூவில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். மினிமம் ரேட் சொல்கிறேனே, 4000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் நம்ம பணத்துக்கு வாங்கினா தாங்க ஒரு நல்ல ஷூன்னு அர்த்தம். கம்மி விலை கிடைக்குதுன்னு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது ஆப்பு தான், அது ஒரு நல்ல ஷூ கிடையாது. வின்டர் ஜாக்கெட்ஸும் அதே மாதிரி தான், 4000 ரூபா 5000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா தான் அது ஒரு தரமான வின்டர் ஜாக்கெட்டு. முடிஞ்சால் வெளியூரில் வாங்குங்க, அதான் பெஸ்ட்டு. இந்த இடத்த தாங்க மெயினாக உங்களுக்கு காட்டணுன்னு இருந்தேன். லேவோட அந்த மார்க்கெட் ஏரியா கரெக்டாக 24 மணி நேரம் வித்தியாசம் வந்திருக்கோம். நேற்று 5 மணிக்கு வந்தோம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி வச்சு ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். ஆனால் அதே இடம் 24 மணி நேரம் கழிச்சு எப்படி இருக்குது பாருங்கள். அரே பாப்ரே, திஸ் இஸ் அன்இமேஜினபிள் ப்ரோ. எப்படி வேணால் எது வேணால் மாறலாம் வாழ்க்கையில். ஸோ நீங்கள் எதுக்காக இருந்தாலும் ரெடியாக தான் இருக்கணும் மக்களே. வேறு மாதிரி இப்போ எனக்கு வெறித்தனமான ஒரு வெறி வருதுங்க. இங்கேயே இவ்வளோ ஸ்னோ பெய்யுதுன்னா சாங்லா பாஸ்லலாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்னோ பெய்யும், டெம்பரேச்சர் இருக்குங்க. என்ன சொல்கிறீங்க? எப்படியாச்சும் முயற்சி பண்ணி போகிறோம், அவ்வளோதான். இன்றைக்கி வண்டி விசாரிக்கிறோம், ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கிறோம், போகிறோம். வீக்கெண்ட் வந்துருந்தால் அழகாக நம்ம ஹாஸ்டல்லே கொஞ்சம் கும்பலாக இருந்திருக்கோம். நம்ம ஹாஸ்டல்லையும் கூட்டம் இல்லை, ரேட்லாம் கம்மி தாங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து சாங்லா பாஸ் போய் பேங்காங் போயிட்டு வரதுக்கு மிஞ்சி போனால் ஒரு 9000 10,000 கேட்பாங்க, 5 சீட்ரு வண்டி. ஸோ அழகாக ஒரு ஆளுக்கு 2000 கொடுத்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு வந்துடலாம், அது பிரச்சனை இல்லை. பட் அந்த 5 பேர் சேர்க்கறது தான் கஷ்டம். சேர்க்குறோம், போகிறோம், அவ்வளோதான். வெறித்தனமான அட்வென்ச்சர். -40-45 டிகிரி செல்சியஸ் நீங்கள் அங்கே பார்க்கலாங்க இந்தியாவில். அதுதான் மேட்ரு. அதோட ஒரு குளிரான இடம் வச்சுருக்கேன், அங்கேயும் போகிறோம். வின்டர் ட்ரிப்பில் உங்களுக்கு இருக்குங்க. இது இந்தியாவான்னு நீங்கள் வந்து மூக்கு மேலே விரல் வைக்கலனா என் சேனல் பேர் வந்து நான் மாற்றிக்கிறேன். இன்க்ரெடிபிள் இந்தியா தான் நம்பர் 1 டே. இங்கே இல்லாதது என்ன இருக்குது? எனக்கு இப்போ தாங்க சில ஐடியா வருது. இந்த லே மார்க்கெட் ஏரியாவில் கண்டிப்பாக டூரிஸ்ட் அதிகமாக இருப்பாங்க. யாரெல்லாம் டூரிஸ்ட் பேர் இருக்காங்களோ எல்லாரும் பிடிச்சி போட்டுற வேண்டியதான். ஒரே ஒரு சீட்டு தான் இல்லை, சேர்த்துக்கோங்களே, எல்லோரும் சேர்ந்து போகலாம் அப்படின்ற மாதிரி கேட்கணும். ஸோ எப்படி நம்ம ஆள் பிடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போக முடியும். இப்போயாச்சும் 4-5 பேர் இருப்பாங்க, இன்னும் 1 மணி நேரம் கழிச்சுலாம் ஓடிக்கிட்டு இருக்கும் இந்த இடம். தாங்களுக்கு தெரியாததா காட்டினே நிறுத்தினா ஒன்றுமே இருக்காது இந்த ஏரியாவில் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க மக்களே, இந்த அன்எக்ஸ்பெக்டட் வெதரோட இந்த வீடியோவை முடிப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இதை விட ஒரு பயங்கரமான ஸ்னோ அட்வென்ச்சர் உங்களுக்கு காட்டுறேன்ற நம்பிக்கையில் இருக்கேன். எப்படி போகிறலாம் தெரியாது, பட் போகிறோம், அவ்வளோதான். லைஃப் இஸ் ஜஸ்ட் என்ஜாய். பாய் மக்களே, பாய். இந்தியாவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருங்க மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் காண்டானாலும் பரவாயில்ல, இந்தியாவில் இல்லாதது என்னங்க இருக்குது? என்னங்க கொஞ்சம் சுத்தம் இல்லை, அதே மாதிரி கனெக்டிவிட்டி சரியாக இல்லை, அப்படிலாம் பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஊரை நம்ம தாங்க பார்த்துக்கணும். சீரியஸ்லி வேறு சொல்கிறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை. பை.